ஏன் நான் இவ்வளவு மெல்லமா ஆணி அடிச்சிட்டு இருக்கேன்டா? மெல்ல மெல்ல, ஏன்னா செவருக்கு வலிக்கும். காத்துல கேம்பிங் பிச்சு கொண்டு போயிடக்கூடாண்டு ஆணி எல்லாம் அடிச்சு சூப்பரா செட்டப் பண்ணிட்டு நாங்க ஒரு நைட் கேம்பிங் போட்டிருந்தோம் மடுல்சிமால. ஃபீனிக்ஸ் கேம்பர் எங்களுக்கு எல்லா ஹெல்ப்புமே செய்திருந்தாங்க. ஃபைனலி என்னோட நைட் கேம்பிங் போகணும்ன்ற ஆசை நிறைவேறிட்டு நைட் டைம்ல கேம்பிங் போட்டு அதுக்கு பக்கத்திலே ஒரு ஃபயர் எல்லாம் கொளுத்தி வச்சுட்டு எல்லாம் நம்ம டிஸ்கவரியில மேன் வெர்சஸ் வைல்ட்ல பார்த்ததுதான். Man versus Wild with Bear Grylls. இதமான குளிருக்கு அந்த ஃபயர் கேம்பிங் எங்களுக்கு சூப்பராகவே இருந்துச்சு. இந்த இருட்டுக்கு கஷ்டப்பட்டு ஷூட் பண்ணிட்டு இருக்கும் போது எனக்கு பின்னால 5 பேர் நின்று லைட் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க தான் என்னோட சூப்பரான டீம். நாங்க தான் ஷாபின behind the team. ஷாபி. ஆனா எங்களுக்கு சல்லி பைசா தான் இருக்கு.